वेलकम बैक टू माय चैनल इज़ टू ए इनके नम्बर और इंट्रस्टिंग वे पता पाकपो वांगण आशपाटे फर्स्ट और नान गियर वीर एल चूस पड़वा नम्बर सल लेडीसाटो जेन्स वो इंजो मारटा चल मु आना लेडीस वैस नम्बर फर्स्ट पाता वीता फर्स्ट सलवा अंजा की कमेंट सेक्शन मरकाम मेन पड़ेंगे फर्स्ट एं वी ना इलिड़े की मरकाम मेन पड़ेंगे नम्बर अंत वो टीवीएस स्कूटी प्लस पता नाम इनके पाकपर फर्स्ट अंडियो प्राइस अदर कलर्स वेरियंट अवेलेबला पाकपर फर्स्ट वो सीसी वैस नम्बर पाता 87.8 सीसी वह कुछ अदपोल इंजन सिंगल सिलेंडर फोर स्ट्रोक एफ इंजन वो कुछ और 90 सीसी और एफ इंजन वो कुछ नम्बर रोम माइलेज फ्रेंडलिया नम्बर सल मुल एर कोलिंग दाँ को ऐसा प्रईस इवे सीसी के एर कोलडे नम्बर सल स्पार्क इग्निशन EDF इंजन और टेक्नोलॉजी वैस नम्बर को नम्बर रोम बेनिफिटा नम्बर सल मैक्सिमम पवर नम्बर पाता 5.4 PS at 6500 RPM मैक्सिमम टॉर्क नम्बर पाता 8.5 Nm at 3500 RPM वो अदपोल फोर वाल सिंगल सिलिंडर टू सिलिंडर्स वो नम्बर को वी वो नम्बर वो बेल्ट रन आगो शेल्फ स्टार्ट किक स्टार्ट रेमे अवेलेबला मारे को अदपोल वो इग्निशन नम्बर पाता ECU कंट्रोल इग्निशन वो नम्बर को ऑटोमेटिका गियर कड़िया अदपोल बोर साइज नम्बर पाता 51 mm वो नम्बर को स्ट्रोक साइज वो नम्बर पाता 43 mm वो नम्बर को इत वो BS6 कंप्लेंट अदपोल वो नम्बर सेफ्टी अंड फीचर वैस नम्बर पाता चार्जिंग पॉइंट्स वो वो रीचार्जबल मारे बैटरी वो कुछ अदपोल नम्बर वो स्पीडा मीटर वो नम्बर वो अनाल को ओडा मीटर अनाल को ट्रिपा मीटर वो अनाल को कंसोल वो अनाल को पास स्विच अवेलेबला कैरी हूक वो नम्बर फ्रंट साइड फुट नम्बर वे फ्रंट फुट ट्रस्ट मारी अंदर वो नम्बर वो हूक वो अदपोल पैसेंजर फुट ट्रस्ट वो बैक साइड नम्बर को अदपोल चेसस् अंड सस्पेंशन वैस नम्बर पाता नम्बर वो फ्रंट वो टेलस्कोपिक सस्पेंशन वो बॉडी ग्राफिक्स वो सूपर को नम्बर सल मुल नम्बर वो फ्यूल कैपेबिलिटी नम्बर पाता 4.2 liters वो नम्बर को अब सूपर नम्बर सल माइलेज नम्बर पाता नम्बर वो 50 to 55 इलेना 50 to 60 अंद रेज अंदमि नम्बर वो माइलेज वो वो ग्रउ क्लियर नम्बर 135 mm कुछ कमियाँ को स्पीड ब्रेकर पाता ऐसा नम्बर कुछ केरफुलाकन पात इको नम्बर रोम हईटा सलना अदपोल वील बेसन पाता 230 mm वो वेट नम्बर पाता 93 kg वो कुछ रोम सिटी ईसिया हेडल पड़े कुछ परियवलो नम्बर लेडीसाटो एंट्री लेवल इतना वी एड़कना कंपा वी रोम सूटा नम्बर सल मुल 100 सीट स्टोरेज वो नम्बर को अद्क वो हाफ साइज हेलमेट वो मेरी अदपोल नम्बर वो हेडलेट एलिजन को टेलट वो बल्प को सिक्नल लैंप बल्प को डीआरएल डे टाइम रन्निंग लाइट वो कुछ नम्बर रोम यूस्फुल नम्बर वो टायर एंड ब्रेकिंग सिस्टम्स नम्बर पाता टायर वो फ्रंट वो 3.00 10 inches वो कुछ अदपोल रियर साइड वो 3.00 10 inches वो कुछ रेमे वो नम्बर ट्यूबलेस अवेलेबला मारे को अदपोल वील सईज नम्बर पाता फ्रंट सैड नम्बर 254 mm को रियर सेम अगर अदपोल वील वो नम्बर वो मेटालिक्लिए अदपोल
அலாய் வீல்ஸ்லேயும் வர்ற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல முடியும். அதே போல் ஃப்ரண்ட் டு பேக் ரெண்டுமே வந்து நம்மளுக்கு ட்ரம் பிரேக்ஸ் தான் அவைலபிளாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடு வந்து நம்மளுக்கு 130mm வந்து டைமென்ஷன் இருக்குது, பிரேக் டைமென்ஷன். அதே போல் ரியரும் சேம் அதே தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ரேடியல் டயர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ரோட் க்ரிப்பும் சரி, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கார்னரிங் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம படுக்க வச்சு ஓட்டும் போது நம்மளுக்கு எந்த விதமான சரிச்சு விடாத மாதிரி இருக்கும். வண்டியோட ஆன்ரோட் ப்ரைஸு நம்ம பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து 60 to 65 அந்த ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு வேரியண்ட்டை பொறுத்து கொஞ்சம் மணியும் வேரி ஆகிற மாதிரி நம்மளுக்கு சொல்ல முடியும். அதே போல் வண்டியோட கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்ம பார்த்தோம்னா, ப்ளூ கலரில் ஒரு கலர்ஸ் ஒன்று அவைலபிளாக இருக்குது. அதே போல் பிங்க் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதே போல் ஒரு மாதிரி கோல்டன் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, ப்ளூ கலர் அவைலபிளாக இருக்குது, நியான் ப்ளூன்னு சொல்லுவாங்க. அதே போல் பிளாக் வித் கிரே சேர்ந்த மாதிரி ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது, ரெட் கலர் அவைலபிளாக இருக்குது. மொத்தம் வந்து 5 கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி வந்து யார் யாருக்கு சூட் ஆகும் நான் ஆரம்பத்துலேயே சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ண வீடியோவில். இது வந்து லேடிஸ்க்கு ஃபஸ்ட் டைம் நான் வண்டி ஓட்ட போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து சூட் ஆகும்னு சொல்ல முடியும். பிஎஸ்எக்ஸில் கொஞ்சம் விலை ஏறிக்க தான் செய்யுதுக்கு, இருந்தாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் டிவிஎஸ் ஏதாவது ஷோரூம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு விசிட் பண்ணி, கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி உட்காந்து பார்த்து எடுத்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு கொட்டேஷன் வாங்கி கண்டிப்பாக டெஸ்ட் ட்ரைவ் கொடுத்தாங்கன்னா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி சூட் ஆகுதா வேறு ஏதாவது வண்டி சூட் ஆகுதான்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வயிட்டு பொறுத்து வேறு ஏதோ, ஆனால் இந்த வண்டி வந்து ஒரு 5.5, 5.4, 5.3 அந்த ரேஞ்சில் இருக்கவங்களுக்கு கூட, ஷார்ட்டாக இருக்கவங்க கூட இந்த வண்டி கூட ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி வீடியோ பண்ணலாம், நான் எப்படி கொண்டு போகலான்னு சொல்லிட்டு சேனலில் நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ கைஸ்.